ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் பிரியமான இல்லம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி சுக்கு காஃபி. இது ஒரு ஹோம் ரெமெடி மாதிரி ப்ரிகாஷனரியாக நம்ம எடுத்துக்கிற ஒரு மருந்து இது. இப்போ சுக்கு காஃபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். காஃபி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்து வச்சுக்கோங்க. ஏலக்காவும் கிராம்பும் 3 எடுத்து வச்சுக்கோங்க. மல்லி 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன். பனங்கல்கண்டு தேவையான அளவு. இப்போ நம்ம சுக்கு பொடி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேனை ஹீட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மல்லி போட்டுடலாம். அடுத்து மிளகு ஆட் பண்ணிடலாம். அடுத்து ஜீரகம் ஆட் பண்ணிடலாம். அப்புறம் ஏலக்காவும் கிராம்பும் ஆட் பண்ணிடலாம். இது எல்லாத்தையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். இது எதுவுமே கருகாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இதில் சுக்கு பொடி ஆட் பண்ணக்கூடாது. சுக்கு நீங்கள் டைரெக்டாகவே அரைச்சிக்கலாம். இப்போ இது நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதை பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது நல்லா கம்ப்ளீட்டாக ஆறணும். மிக்ஸி ஜாரில் நான் சுக்கை இடித்து போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம ரோஸ்ட் பண்ண எல்லாத்தையும் இதில் மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை பவுடர் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட பவுடர் ரெடி ஆகிடுச்சு. இந்த பவுடரை நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது 1 மாதம் வரைக்கும் நல்லாவே இருக்கும். இப்போ நம்ம சுக்கு காஃபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் 2 பேருக்கு எப்படி சுக்கு காஃபி போடுறதுன்னு காட்டுறேன். சாஸ்பேனில் 2 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணி நல்லா பாயில் ஆகட்டும். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. இதில் நம்ம 2 டீஸ்பூன் அரைச்சி வச்ச சுக்கு பொடி ஆட் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். நான் பனங்கற்கண்டு ஆட் பண்ணுறேன். பனங்கற்கண்டுக்கு பதில் நீங்கள் ஜாக்ரி இல்லை கருப்பட்டி இல்லை சுகர் எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம் தேவையான அளவுக்கு. இதில் கொஞ்சம் ஃப்ளேவர் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் காஃபி பவுட்ரு கூட ஆட் பண்ணி குடிக்கலாம். இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். நான் சுக்கு காஃபியை வடிகட்டி இதில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை கிளாஸில் மாற்றலாம். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இதோட பாதி அளவுக்கு சுக்கு காஃபியும் அது பாதி அளவுக்கு பால் மிக்ஸ் பண்ணியும் கொடுக்கலாம். நீங்கள் பால் ஆட் பண்ணும்போது சுக்கு காஃபி நல்லா கம்ப்ளீட்டாக ஆறி இருக்கணும். இல்லைன்னா பால் திரிஞ்சு போயிடும். தலைவலிக்கும் பித்தத்துக்கும் சுக்கு காஃபி ரொம்ப நல்லது. இந்த சுக்கு காஃபி நீங்கள் வீக்லி 1 or 2 குடிச்சிங்கன்னா இந்த ஃப்ளூலேருந்தும் வின்டர் சீசன்லேருந்தும் உங்களுக்கு வர அந்த கோல்டு ஃபீவர் அதுலேருந்து நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிரியமான இல்லம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.